Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா மணக்குள விநாயகர் கோவில்ல யானை வந்து மயங்கி விழுந்து உயிர் எழுந்திருச்சு. அத பத்தின முழுமையான பதிவு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திடீர் மாரடைப்பு. வாக்கிங் சென்றபோது மணக்குள விநாயகர் கோவில் யானை மயங்கி விழுந்து உயிர் எழுந்திருச்சு. புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலுக்கு கடந்த 1996ஆம் ஆண்டு 5 வயதில் யானை ஒன்று வந்ததாம். அதன் பெயர் லக்ஷ்மி. இந்த யானை மற்ற கோவில் யானைகள் போல் அல்லாது மக்களுடன் மிகவும் அன்புடன் பழகி வந்துட்டு இருந்திருக்கு. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவில் யானை லக்ஷ்மி, அதாவது 32 வயது ஆகுது, நடைப்பயிற்சி மேற்கொண்ட போது மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மணக்குள விநாயகர் கோவில் புதுச்சேரியில் அமைந்துள்ளது. மணல் குளத்து விநாயகர் என்ற பெயர் மருவி மணக்குள விநாயகர் என்று அழைக்கப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலுக்கு கடந்த 1996ஆம் ஆண்டு 5 வயதுல யானை ஒன்று வந்ததாம். அது பேர் தான் லக்ஷ்மி. அங்க இருக்க மக்களுடன் மிகவும் அன்புடன் பழகி வந்துட்டு இருந்துச்சு. லக்ஷ்மி யானை புதுச்சேரி மக்களால் பெரிதும் போற்றப்பட்டு வந்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வரும் பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் யானை லக்ஷ்மியை தரிசிக்காமல் சென்றதே கிடையாதாம். இந்நிலையில விநாயகர் கோயிலில் யானை லக்ஷ்மி தினமும் காலை 6 மணிக்கு வாக்கிங் செல்வது வழக்கம் போல இன்றும் காலை பக்தனுடன் யானை லக்ஷ்மி வாக்கிங் சென்று திடீரென்ற சாலையில் மயங்கி விழுந்தது. உடனே பதறிப்போன பாகன் யானை எழுப்ப பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் உடலில் எந்த அசைவுமின்றி இருந்துள்ளது. உடனே யானையை பரிசோதித்த மருத்துவர்கள் யானை உயிரிழந்து விட்டதாக கூறியுள்ளனர். யானை மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கலாம் என்று மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவில் யானை உயிரிழந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. என் தங்கமே லக்ஷ்மி, நீ போயிட்டியே. தன் வீட்டு உறவை இழந்தது போல் யானையின் இழப்பை நினைத்து கதரும் புதுவை மக்கள். எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு முன்பு கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு லக்ஷ்மியின் முகத்தை பார்த்துவிட்டு ஆசீர்வாதம் வாங்கி சென்றால் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது புதுவை மக்களின் நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அதே போல லக்ஷ்மியை தினமும் பார்த்துவிட்டு அதற்கு வாழைப்பழம், அருங்கம்புல் போன்றவற்றை வாங்கி தருவதை பலர் வழக்கமாக வச்சிருக்காங்க. கடந்த 26 வருடங்களாக புதுவை மக்கள் ஒவ்வொருவர் வீட்டிலும் ஒரு அங்கமாகவே மாறியுள்ள லக்ஷ்மி மிகவும் ஆரோக்கியமாக இருந்த நிலையில் திடீரென உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இன்று காலை வழக்கம் போல் தன்னுடைய பாகனுடன் நடைப்பயிற்சி மேற்கொண்ட லக்ஷ்மி கால்வே காலேஜ் பள்ளி அருகே திடீர் என நிலை தடுமாறி கீழே விழுந்து உயிரிழந்தது. தன்னுடைய 5 வயதில் மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வந்த லக்ஷ்மி அன்று முதல் புதுவை மக்களின் செல்ல பிள்ளையாகவே மாறிடுச்சு. விசேஷ நாட்களில் காலில் நிறைய முத்துகளுடன் வெள்ளி கொலுசு அணிந்து அலங்காரத்துடனும் லக்ஷ்மி நிற்கும் அழகே தனிதான். குறிப்பாக கோவிலுக்கு வரும் குழந்தைகள் முதலில் லக்ஷ்மியை பார்த்துவிட்டு தான் உள்ளே செல்வார்கள். அனைவருடனும் அன்பாக பழகி தன்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து வந்த லக்ஷ்மி இன்று இல்லாமல் போனது புதுவை மக்களை கண்ணீர் விட செய்துள்ளது. லக்ஷ்மியின் மறைவு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கதறி வரும் அவர்கள் தங்கள் வீட்டில் ஒருவரை இழந்துவிட்டது போல உள்ளது என தெரிவித்து வருகிறார்கள். மேலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து லக்ஷ்மிக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வருவதும் என் தங்கமே நீ போயிட்டியா என்கிற அழுக்குரல் பார்ப்பவர்கள் நெஞ்சையே கலங்க செய்துள்ளது. இந்த லக்ஷ்மி எல்லோருடைய மனதையும் அன்புடன் நிறைஞ்சிருக்கு. இது எப்போ இறந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 32 வயசில் இறந்துருக்கு. இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தெரியலையோ அவங்களுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.